Hello friends, welcome to another episode of Kstars with me Ramanathan. So இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அது என்ன டாபிக்னா, குட்டிகள் வாங்குறதுக்கு நல்ல குட்டிகள் வாங்கி வளர்த்துறதுக்கு நல்ல கோம்பை நாய்களோ எல்லா ப்ரீடுக்கும் இது பொருந்தும். பட் நம்ம கோம்பை வச்சு பேசுவோம். கோம்பை நாய்கள் வளர்றதுக்கு தமிழ்நாடு பூரா இருக்கிறதுக்கு ப்ரீடர்ஸ் மட்டும் வேலை பார்த்தா பத்தாது. குட்டி வாங்குற நீங்களும் குட்டி வளர்க்குற நீங்களும் சில விஷயங்கள் பண்ணணும். அது என்ன பண்ணணும், குறிப்பாக வந்து குட்டிகள் வாங்குற அந்த இதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு வந்து நல்ல குட்டிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமான எபிசோடாக இருக்கும் போது. ஸோ லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ கைஸ். மொதல் விஷயமா நீங்கள் ஒரு இப்போ கோம்பை குட்டி எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் பண்ண வேண்டியது அந்த ப்ரீடை பற்றி தெரிஞ்சுக்கணும். ப்ரீடை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வெறுமனே யூடியூப் வீடியோஸ் மட்டும் பார்த்தால் பத்தாது. ஏன்னா யூடியூப் வீடியோஸில் அவங்க சொந்த அனுபவத்தை வச்சு அவங்களுக்கு சில பேர் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நானே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதில் அப்படி வந்ததாக சொல்கிறாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். பட் ஒன்ஸ் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக படிக்கும்போது அதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள்ங்கிறதுனால அந்த விஷயத்தை நான் நம்புறது கிடையாது. பட் அதை வந்து இன்றைக்கும் சொல்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ராஜா வந்து ஒரு திருடனை பிடிக்கும்போது அவனோட நாயையும் பிடிச்சாங்க. அதுக்கு வந்து புலி இருக்கிற கூண்டில் அது தூக்கி போட்டாங்க. ஆனால் அது 10 நாள் 15 நாள் புலி இருக்கிற கூண்டில் அதுவே இருந்துச்சு. புலிக்கு போடுற சாப்பாடை புலியை சாப்பிட விடாமல் மிரட்டி சாப்பிடுச்சுங்கிற கதையும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நான் நம்புறது கிடையாது. சில பேர் நான் சொல்கிறாங்க. ஸோ அதில் உண்மை இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் வேறு விஷயம். பட் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்குது. இந்த ப்ரீடை பற்றி ப்ரீடர்ஸ்க்கே ஒவ்வொரு வகையான புரிதல் இருக்குது. இப்போ சிலர் வந்து இந்த கோம்பை நாயுடைய கலர் பேட்டர்னுங்கிறது ஒரு சாலிட் கலர், சிங்கிள் கலர் அப்படிங்கிறாங்க. பட் எனக்கு அது உடன்பாடு கிடையாது. அது ஒரு கலர் பேட்டர்ன். ஏன்னா வெறும் வாய் இருக்குது, உடம்புல செவலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குட்டிகள் பிறக்கும்போது கருப்பு உடம்புல நிறையா இருக்குது, அது குறையுது. ஸோ சேபிள் பேட்டர்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கான்ட்ராஸ்டிங் பிலீஃப்ஸு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வெறும் யூடியூப்பு பார்த்தா மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாதுங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த ப்ரீடில் வந்து இருக்கிற ப்ரீடர்ஸ் நிறைய பேரை கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணணும். அதில் ஒன்றும் உங்களுக்கு பெரிய ஒரு செலவோ நேர விரையுமோ ஆக போகிறது இல்லை. ஒவ்வொரு வீக்கெண்டு ஒரு ப்ரீடர்கிட்ட ஒவ்வொரு வார கடைசியும் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ பேசினா கூட போதும். அப்படி பேசும்போது நீங்கள் வந்து உங்கள் தேவை, நீங்கள் அந்த ப்ரீடில் என்ன எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் அந்த ப்ரீடை பற்றி என்ன நினச்சிருக்கீங்க, அதை வந்து அந்த ப்ரீடு சாட்டிஸ்ஃபை பண்ணுமா இல்லையாங்கிறத ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டால் கூட போதும். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன், பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் நிறையா கிடைக்கும். ஸோ இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸை வச்சுக்கிட்டு அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது வந்து உங்களுக்கு எந்த வகையான நாய் பிடிச்சிருக்கு. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அவங்க வளர்த்துற நாயை, அவங்க ப்ரீட் பண்ணுற நாயுடைய படங்கள் நிறைய போடுறாங்க. அதில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு உருவத் தோற்றத்தில் ஒரு தோரணையில் இருக்கிற நாய் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நாயோட ஓனரை அப்ரோச் பண்ணி இந்த நாயுடைய கேரக்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் பார்க்க முயற்சி பண்ணலாம். இல்லை ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை அந்த நாய்களோட ஓனர் அவங்க ப்ரீட் பண்ணல, அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அந்த தோற்றம் இருக்கிற மாதிரி நாய்கள் இருக்கான்னு ப்ரீடர்கள் கிட்ட விசாரிக்கலாம். இந்த வேலைகளை நீங்கள் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற நாயை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் முக்கியமாக பிடிச்ச மாதிரி இருக்கிற நாயை நீங்கள் எடுக்கணும், அது ஏன் ரொம்ப முக்கியம்னா, நீங்கள் பிடிச்ச மாதிரி இருக்கிற நாய் எடுத்ததுக்கப்புறம் வேறு யாராவது இது நல்ல சுத்தமான கோம்பை கிடையாது, அப்படி கிடையாது, இப்படி கிடையாதுன்னு ஏதாவது சொன்னால் கூட உங்களுக்கு பெரிய வருத்தம் இருக்காது. ஏன்னா உங்கள் செலெக்ஷனை தான் கடைசியில் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்கிறதுனால இந்த ஏமாற்றப்பட்ட ஃபீலிங் உங்களுக்கு வராது. அதனால அதையும் நீங்கள் வந்து குறிப்பாக பண்ணணும். இன்னொன்று வந்து எப்போவுமே வந்து ஒரு ப்ரீடர் ஒரு நல்ல முறையில் குட்டி கொடுக்குற ப்ரீடர் வந்து அவருடைய நாயவோ அவருடைய நாய் போட்ட குட்டிகளையோ நேரில் வந்து பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. மினிமம் பேரண்ட் டாக்ஸை காட்டுறதுல எந்த தயக்கமும் அவங்களுக்கு இருக்காது. இதுதான் உண்மை. ஸோ இப்போ அவங்களோட ஃபீமேல் டாக்கு வெளியே இருக்க ஒரு மேல் டாக்னா வெளியே இருக்குங்க மேல் டாக்கு, ஃபீமேல் டாக் வந்து பார்த்துக்குங்க மேல் டாக் வேணால் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம 2 பேரும் ஒரு நாள் போய் காட்டுறேன் கூட்டிகிட்டு போய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க பொதுவான்னு வைங்களேன். ஒரு கான்ஃபிடென்ஸாக இருக்கிற ப்ரீடர்ஸு ஒழுங்காக குட்டி கொடுக்குறவங்க இந்த நாய் பேரண்ட் டாக்ஸை காமிக்க முடியாது. பேரண்ட் டாகில் ஒன்று வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்து போச்சு, அப்புறம் வந்து மதர் டாக் ஃபாதர் டாக் 2மே இறந்து போச்சு,
மதர் டாக் வந்து அதுக்கு அந்த வேலைக்கு போயிருக்கு, இந்த வேலைக்கு போயிருக்கு, இந்த மாதிரி சாக்கு சொல்கிறவங்க கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருந்து ஒரு 2-3 தடவை கேட்டு பாருங்க. அவங்க நாய் காமிக்கிற இன்டென்ஷனே அவங்க கிட்ட இல்லைன்னா பெட்டர் ஸ்டே அவே ஃப்ரம் தம். ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த பேரண்ட் டாக்ஸை நீங்கள் பார்த்துட்டு அதை வச்சு தான் நீங்கள் குட்டி எப்படி வரும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நீங்கள் வளர்த்த முடியும். நீங்களாக பிளைண்டாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வளர்த்த முடியாது. பாதி நேரம் வந்து ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியே இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் மிச்சவங்க பதிவிடக்கூடிய நல்ல நாய்களுடைய படத்தை எடுத்து இந்த நாயோட குட்டி அப்படின்னு சொல்லி வேற நாய்களுக்கு பிறந்த குட்டியை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் என்ன ஆகுனா ஏமாற்றம் தான் மிஞ்சும். காரணம் என்னன்னா, பேரண்ட்ஸ் ஆக்சுவலாக வேற, நீங்கள் உங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற நாய் வேற. ஸோ குட்டி வந்து எப்படி இந்த நாயை ரிசம்பிள் பண்ணி பிறக்காது. ஸோ அதனால அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பேரண்ட்ஸாக அட்லீஸ்ட் ஒரு பேரண்ட்டையாவது அவங்க நேரில் காட்டி தான் ஆகணும். இதெல்லாம் போக நீங்கள் குட்டி எடுக்கிற ப்ரீடர்கிட்ட இந்த 2 நாயை ஏன் சேர்த்துனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். நிறைய பேர் வந்து கன்வீனியன்ஸ் ஒரு காரணமாக இருக்கும். அவங்க கிட்ட இருக்க மேல் டாக், அவங்க கிட்ட இருக்க ஃபீமேல் டாக்ங்கிற காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிலர் தான் வந்து எனக்கு இதிலேருந்து இப்படி நான் குட்டி எதிர்பார்க்கணும், எது வரணும்னு நினச்சி நான் மேட் பண்ணேன் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். அதை ஓப்பனாகவும் பகிர்ந்துக்குவாங்க. அப்படி பகிர்ந்துக்கும் போது உங்கள் தேவையை அவங்க என்ன கோல் வச்சு மேட் பண்ணாங்களோ அது ரெண்டும் வந்து கோயின்சைட் ஆகுதான் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு கிடைக்கிற குட்டி வந்து உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுற மாதிரி வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நானே வந்து பல வீடியோஸில் காமிச்சிருக்கிறேன், ஒவ்வொரு டாகும் காமிச்சிருக்கிறேன். போன வீடியோவில் மட்டும்தான் நான் வந்து எதனால் நான் வந்து இந்த 2 நாயை சேர்த்துனேங்கிறத பற்றி நான் சொன்னேன். அதை வந்து இனி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் சொல்லவும் செய்ய போகிறேன்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு கோலை நோக்கி ப்ரீட் பண்ணுறாங்கன்னும் போது கண்டிப்பாக ஒரு பெட்டர் ஆஃப்ஸ்பிரிங் எடுக்கணுங்கிறது தான் அந்த ப்ரீடர் இன்டென்ஷன். அப்படிங்கும்போது பேரண்ட்ஸை விட அந்த பப்பீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த விஷயத்துக்காகவாவது நீங்கள் ஏன் வந்து இந்த 2 நாயை ப்ரீட் பண்ணீங்கிற கேள்விகள் கண்டிப்பாக வைக்கலாம். அதே மாதிரி வந்து பேரண்ட் டாக்ஸுடைய ஹிஸ்ட்ரி, அதாவது அதனுடைய பேரண்ட்ஸ் பற்றி தெரியுமா, இது எந்த வழியிலேருந்து வந்துச்சு, இது ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பர்பஸில் யூஸ் பண்ணாங்க, அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருந்துச்சு, அது வந்து ஓனர்கிட்ட எந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருந்துச்சு, எந்த அளவுக்கு ஒரு பேலன்ஸ் டெம்பரமெண்ட்டில் இருந்துச்சு. இந்த மாதிரியான கேள்விகள் தாராளமாக நீங்கள் ப்ரீடரை கேட்கலாம். அவங்க எவ்வளோ பெரிய ப்ரீடராக இருந்தாலும் சரி, கேட்குறதுல அவங்க ஒன்றும் தப்பாக எடுத்துக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஆனஸ்ட்லி இதில் வந்து நீங்கள் அவங்கள எந்த வகையிலையும் மட்டம் தட்டுற மாதிரி இந்த கேள்விகள் அமையாது. நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க தான் கேட்குறீங்க. அதை சொல்கிறது அவங்க கடமை. அதை சொல்ல முடியாது, அதுக்காக நான் கோவப்படுவேன்னா அப்போ நீங்கள் அவங்க கிட்டேருந்து பெட்டர் ஸ்டே அவுட். ஏன்னா வந்து காரணங்கள் வந்து எதுக்காக சேர்த்தணும், ஏன் சேர்த்தணும், இந்த காரணங்கள் கூட இல்லாமல் ப்ரீட் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு இலக்கில்லாத பயணமாக போகுது. அப்படிங்கும்போது அந்த ரிசல்ட்டில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டை ப்ரீடர் எதிர்பார்க்குறாரா இல்லையாங்கிறது அதை வச்சே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சும்மா இருக்கிற நாயை வந்து வச்சு மட்டும் ப்ரீட் பண்ணுறதுங்கிறது மட்டும் ஒரு ப்ரீடிங் ஆகாதுங்க. அந்த நாய்களை வந்து முதல்ல நான் ஏன் இந்த 2 நாயை நான் தேர்ந்தெடுத்து நான் வளர்த்தினேன், அந்த 2 நாயை ஏன் சேர்த்தணும்னு நான் பர்டிகுலராக நினைக்கிறேன். இந்த விஷயங்கள் வந்து தான் வந்து நான் வந்து அதிலேருந்து நல்ல குட்டிகள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னா இல்லையாங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். ஸோ அதனால் இந்த கேள்விகளும் நீங்கள் நிச்சயமாக கேட்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேரண்ட் டாக்ஸை நீங்கள் மீட் பண்ணணும், நிச்சயமாக பார்க்கணும். பார்த்துட்டு குட்டிகளையும் முடிஞ்சால் குட்டிகள் இருக்கிற நேரத்தில் போனீங்கன்னா குட்டிகளையும் பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த லெட்டர் எடுக்கணுமா எடுக்க வேணாமாங்கிறத கண்டிப்பாக நீங்கள் டிசைட் பண்ணணும். சில இதில் முன்னாடி அட்வான்ஸ் கேட்பாங்க, தப்பில்லை. இந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் போய் பார்த்துட்டு பிடிக்கலிங்கன்னா அட்வான்ஸை கொடுங்க, நான் வாங்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பப்பீஸ் மட்டும் இல்லை, பேரண்ட் டாக்ஸை ப்ரீடர்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எந்த சூழலில் அந்த நாய்கள் வளருது, இது நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டியது. சில பேருக்கு இட வசதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாய்களை நல்லா கவனிச்சுக்குவாங்க. ஸோ நாய்களை எவ்வளோ நல்லா கவனிச்சிக்கிறாங்க, அதே மாதிரி குட்டிகளை எவ்வளோ நல்லா கவனிச்சிக்கிறாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். ஏன்னா வந்து ஒரு நாய் வந்து பிரசவத்தில் இருக்கும்போது வயிற்றில் வந்து அந்த குட்டி வளரும் போது நல்ல திடமான ஆகாரம் கிடைச்சா தான் அந்த குட்டி மேக்ஸிமம் நல்ல ஹெல்த்தியாக பிறக்கும். அடுத்து பிறந்த குட்டி 17 நாள் தாங்கினோன்னா நல்ல ஃபுட்டு கொடுக்க தான் அது ஹெல்த்தியாகவும் வளரும். அப்படி இருக்க குட்டி தான் அதோட ஃபுல் பொட்டன்ஷியலுக்கு அந்த ஃபுல் க்ரோத் இருக்கும். ஸோ அதனால் அவங்க எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதில் வந்து கட்டாயமாக ஒரு காஸ்ட்லியான டாக் ஃபுட்டு கொடுக்கணும், எந்நேரமும் கறி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட கிடையாது. நாய்கள் ஹெல்த்தியாக இருக்கா, நாய்கள் பேலன்ஸ் டெம்பரமெண்ட்டில் இருக்கா, குட்டிகள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கா, அவங்க கொடுக்குற ஃபுட்டு பேலன்ஸ்டாக இருக்கா, இவ்வளவு தான். அது ஹோம் குக்டு ஃபுட்டாக இருந்தால் கூட பிரச்சனையே கிடையாது. ஆனால் பேலன்ஸ்டாக இருக்கா,
எதனால் இந்த உணவு கொடுக்குறீங்க, எல்லாமே நீங்கள் கேட்கலாம், தப்பே கிடையாதுங்க. இது எல்லாமே கேட்டு தீர விசாரித்து நீங்கள் எடுக்கலாம். இன்னொன்று வந்து முக்கியமானது பொறுமை. அதாவது குட்டிகளில் இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குற ப்ரீடர்ஸ் அடுத்தடுத்த ஹீட்டில் கண்டிப்பாக அவங்க நாயை மேட் பண்ண மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த ஃபீமேல் டாக் ஒரு குட்டி போடும்போது அது உடம்புல இருக்க நியூட்ரிஷன் எல்லாமே கொஞ்சம் குறையும். காரணம் பாலை கொடுக்கறதுனால அது கோப்பப் பண்ணுறதுக்கே ஒரு 2-3 months ஆயிரும். அதுக்கப்புறம் அது நார்மல் சீக்கு வர்றதுக்கு இன்னொரு 2 months ஆயிரும். அதுக்குள்ளே ஹீட்டு திருப்பி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் குட்டி போட்டுச்சுன்னா பால் கொடுக்கும்போது நல்லாவே உடஞ்சிடும் நாய். அதனால அதை ப்ரீடர்ஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரு குட்டிகளில் இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குற ப்ரீடர்ஸ் நிச்சயம் பண்ண மாட்டாங்க. அதனால் ஒரு ஹீட் ஸ்கிப் பண்ணி தான் பண்ணுவாங்க. அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 1 வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் வெயிட்டிங் இருக்கத்தான் செய்யும். அந்த வெயிட்டிங் நீங்கள் பண்ணி எடுக்கிறதுனால உங்களுக்கு பிரயோஜனம் என்னென்னா, அடுத்த 12லேருந்து 15 வருஷம் நீங்கள் வளர்த்துற நாய் உங்கள் எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்ச ஒரு சிறப்பான நாயாக இருக்கும். அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு 15 வருஷம் மினிமம் 12 வருஷம் இருக்கக்கூடிய நாய்க்காக ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் வெயிட் பண்ணுறதுல என்னங்க தப்பு இருக்குது? உங்களுக்கு சிறப்பான நாய் வேணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். இல்லை இன்னைக்கு எனக்கு இன்ஸ்டண்ட்டாக நாய் வேணும்னு நினச்சிங்கன்னா இது எதுவுமே பண்ணுறதுக்கே உங்களுக்கு முதல்ல வாய்ப்பு கிடைக்காது. அதுதான் இங்கே பிரச்சனை. உங்களுக்கு முதல்ல எந்த அமைப்பு பிடிச்சிருக்கு அந்த அமைப்பில் இருக்க நாய் அதை தேடி பின்னாடி போய் அதில் வெயிட் பண்ணி குட்டி எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நான் என்னுடைய எல்லா நாய்களையும் அடிக்கடி பிக்சர்ஸ் எல்லாமே போடுறதுக்கு காரணம், மக்கள் அதை பார்த்து இந்த ஒவ்வொரு உருவத்தோற்றத்தில் எந்த உருவத்தோற்றம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த மாதிரியான நாய்கள் வேறு இடத்துல இருந்தால் கூட அதுகளை ஃபாலோ பண்ணி அதுங்கள்லேருந்து குட்டி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான். அதே மாதிரி குட்டி எடுக்கிற உங்களுக்கு ப்ரீடர்கள் கிட்ட அந்த குட்டி சம்மந்தமாக கேள்விகள் கேட்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குங்க. அதனால் தயவு செஞ்சு தாராளமாக அந்த கேள்விகள்லாம் கேட்டு முறையாக தடுப்பூசி போடுறாங்களா, நல்ல உணவு கொடுக்குறாங்களா, ஒரு காரணத்துக்காகத்தான் இணை சேர்த்துறாங்களா, நல்ல குட்டிகள் எடுக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷனோட சேர்த்துறாங்களா, இல்லை வெறுமனே குட்டி எடுக்கணும் அதை சேல் பண்ணணுங்கிற இன்டென்ஷனோட சேர்த்துறாங்களா, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டடி பண்ணிட்டு ஒரு ப்ரீடர்கிட்ட எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாறுறதுக்கான வாய்ப்பு வெகுவாக குறைஞ்சிரும். நீங்கள் ஆல்மோஸ்ட் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் கையில் குட்டி கிடைக்கும். இன்றைக்கி பார்க்குற பல பேர் அந்த இம்பல்ஸ் பையிங் ஆட்டிடியூட் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாய் வேணும்னு நினச்சா 1 மாதத்துக்குள்ளே எனக்கு குட்டி வேணும், 2 மாதத்துக்குள்ளே குட்டி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. அது எதிர்பார்ப்பெல்லாம் சரிதான், ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு அத்தனை ப்ரீடர்ஸ் இங்கே கிடையாது. அத்தனை ப்ரீடர்ஸ் இருந்தாலும் ஓவர் சேச்சுரேட்டட் ஆகிடும். ஸோ அதனால் வெயிட்டிங் பீரியட் வச்சு நீங்கள் வாங்குறதுல தப்பு கிடையாது. அதுக்கு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி எடுத்தீங்கன்னா சிறப்பான நாய்கள் உங்கள் கையில் கிடைக்கும். ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் துளியும் இருக்காது. இது நான் ஏன் சொல்லணும்னு நினச்சேன்னா, ஆஃப் லேட் ஏகப்பட்ட கோம்பை டாக்ஸாக அடாப்ஷன் வருது. அதுவும் 1 வருஷத்துக்கு உள்ளேயே வருது. காரணம் என்னென்னா, ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் அது ஓரளவுக்கு அந்த என்ன மாதிரி வளரப்போகுதுங்கிற ஒரு விஷயத்தை காட்டும்போது அதை வாங்கினவங்களுக்கு அந்த நாய் பிடிக்காமல் போயிடுது. அவங்க எதிர்பார்த்தது ஒன்றும் வர்றது ஒன்றா இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல கருவாய் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த கருவாய் பொதுவாக பெண் நாய்கள்லாம் நிற்காது. அதை அவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதிகமாக நிற்காது பெண் நாய்களில், ரொம்ப ரேராக தான் நிற்கும். ஆண் நாய்களில் நிறைய நிற்கும். அது எப்படி நிற்குமா நிற்காதாங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை கொடுக்குற ப்ரீடர்கிட்டே அதை பற்றி கேட்டுட்டு அவங்க எடுத்து வளர்த்துனாங்கன்னா அதில் ஏமாற்றம் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த உயரத்தில் வேணும், இந்த மாதிரி உடல்வாகில் வேணும்னா அந்த மாதிரி உடல்வாகு உயரம் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர் இருக்குது பாருங்க, அந்த நாய்கள் அதுகளை பார்த்து தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் உங்கள் தேவையை அதை பூர்த்தி செய்யும். நீங்கள் பாட்டுக்கு அவசரத்துக்கு நான் ஒரு குட்டி எடுத்துகிட்டு ஏதோ ஒரு நாயில் எடுத்துகிட்டேன், ஆனால் நான் நினச்சபடி அது குட்டி வரணும்னா அது எப்படிங்க வரும்? வராது. ஸோ ப்ரீடர்ஸை மட்டும் குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் அவசரப்பட்டு சிந்திக்காமல் கொஞ்சம் கூட தாட்டை கொடுக்காம நீங்கள் நாய்கள் வாங்கிறதுங்கிறது அந்த நாயினத்துக்கு நீங்கள் செய்கிற ஒரு பேட் திங். நான் நாட்டு நாய் இனத்தை காப்பாற்றணுங்கிறக்காக வளர்த்துறேன்னு சொல்லிட்டு 8 மாதத்துக்குள்ளே வளர்க்க முடியாதுன்னு சொல்லி இன்னொருத்தன் கையில் கை மாற்ற முடியலன்னா ரோட்டில் விடுறதோ, அந்த நாய் அந்த டாக் ப்ரீடுக்கு கண்டிப்பாக ரொம்ப தவறான ஒரு விஷயமாக தான் அது முடிஞ்சு போகும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு குட்டி எடுக்கிற கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணி எடுங்க. எவ்வளோ பெரிய ப்ரீடராக இருந்தாலும் கேள்வி கேட்க தயங்காதீங்க. அந்த கேள்விகளுக்கு அவங்க எப்படி பதில் சொல்கிறாங்க, இல்லை பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களா, அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணி குட்டி எடுங்க. இது எல்லாருக்கும் அப்ளை பண்ணுங்க. எனக்கு அப்ளை பண்ணுங்க. இன்னும் என்னோட ரொம்ப சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட குட்டி கேட்கும்போது நான் இந்த கேள்விகள்லாம் கேட்டிருக்கேன். அவங்க யாருமே வருத்தப்பட்டதே கிடையாது, டென்ஷன் ஆனது கிடையாது. ஏன்னா மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் பதட்டம் எல்லாமே வரும். அவங்க ஒழுங்காக பண்ணுறாங்க ப்ரீடிங்க. அதனால அவங்களுக்கு அதை பற்றி பேசுகிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தோ ஆட்சேபனையும் கிடையாது.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி தெளிவாக நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு சுணக்கம் இல்லாமல் பதில் சொல்கிற ப்ரீடர்ஸுக்கிட்ட பார்த்து அவங்கக்கிட்ட நல்ல நாய் இருக்கிற பட்சத்தில் அதை ஃபாலோ பண்ணி குட்டி எடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் அண்டு என்டர்டெய்னிங் வீடியோஸ் நான் தொடர்ந்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அண்ட் தென் பை ஃப்ரம் மை செல்ஃப். பை கைஸ்.